ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ, அப்புறம் ரிப்போர்ட்டிங் வீடியோவும் கூட. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ரெயின் லில்லி பல்ப்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட நிறையா அவைலபிள் இருக்குது. அதுவும் முக்கியமாக ஒயிட்டு, எல்லோ ரெண்டும் நிறையாவே இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த ரெயின் லில்லிஸ் வந்து நல்லா அழகாக பூத்திருந்தது. இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் அப்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன், வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறையவே அப்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சம் மட்டும் பூத்திருந்ததை மட்டும் உங்களுக்கு இப்போ நான் வந்துட்டு காட்டுறேன். ஸோ எவ்வளோ ஹெல்தியான பல்ப்ஸ்ன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். பல்போட சைஸை மட்டும் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்ல பெரிய பெரிய பல்பு, எல்லாமே ஆல்மோஸ்ட் ஸ்ப்ரவுட் ஆகி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாட்டில் நான் ரீபாட் பண்ணுறதுக்காகவும் கொஞ்சம் ஒரு 10 பல்ப்ஸ் பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே மொட்டோடு இருக்கிற பல்ப்ஸ் தான். ஸோ அது இல்லாமையும் கொஞ்சம் பல்ப்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னும் அதெல்லாம் வந்துட்டு அந்தளவுக்கு இதாக வரலை. இதோ பாருங்கள், கொஞ்சம் எடுத்தும் வச்சுருக்கேன் எக்ஸ்ட்ரா, கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸோடையும் பட்ஸோடையும் இருக்கிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ரெயின் லில்லியில் ஒயிட்டு. இது நம்மக்கிட்ட நல்ல பெரிய பெரிய பல்ப்ஸாகவே அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்துட்டு நான் இது பூத்தது எல்லாத்தையும் நான் ஒரு பாட்டில் வந்துட்டு போட்டுக்க போகிறேன். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த ஒரு 6 இன்ச் பாட்டில் வந்துட்டு ஒரு 10 பல்ப் பக்கம் வச்சுருக்கேன். இது வந்து ஜஸ்ட்டு ப்ளூம் ஆகிறதுக்காக மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நம்ம மண் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் இதோட அப்டேட்டும் உங்களுக்கு நான் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பூத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்டேட்டும் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்துட்டு மண் கலவையை பற்றி இன்னுமே நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் பெரிய மண் கலவைலாம் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாதாரண மண் கலவை தான். கார்டன் சாயில், ரெட் சாயில், சாண்ட் இருந்தால் சாண்டு, மாட்டு மக்கி போன சாணம் அது இருந்தால் அது போடுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற கொஞ்சம் முட்டை ஓடு, வெங்காயத்தோல், பூண்டு தோல் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கலந்து போட்டு விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. என்னோடய மண் பார்த்திங்கன்னா எப்போவுமே சரி, இன்றைக்கி யார் வீட்டுக்கு வந்து ஒரு பாட்லேருந்து மண் எடுத்து பார்த்தாலும் இந்த மாதிரி பொலபுலன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதுதான் என்னோடய மண் கலவை. ஸோ நீங்களும் இந்த மாதிரியே ஸோ இதுதான் கம்போஸ்ட்டு, இதுதான் காம்போசிஷன் எதுவும் கிடையாது. மண் லூஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஒன்று அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியான பல்ப்ஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃப்ளவர்ஸ்ன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேங்க்யூ.